ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்மெண்ட்டில் நம்ம டிஃப்ரெண்ட்டான விஷயம்லாம் பண்ண போகிறோம். ட்ரெயினில் வேரியேஷன் சவுண்டு நம்ம பண்ணணும். நார்மலாக ஒரு ட்ரெயின் போய்ட்டுருக்கு, நீங்கள் நல்லா தூங்கிட்டீங்க, மழை காலம் ஒரு ட்ரெயின், திருச்சி எக்ஸ்பிரஸ், மதுரை எக்ஸ்பிரஸ் வச்சுக்கலாம். ஃபாஸ்ட்டாக போய்ட்டுருக்கு ட்ரெயின், இந்த சவுண்டு ஆரன் சவுண்டும் இந்த ட்ரெயின் மிக்ஸ் பண்ணி மாதிரி கேட்கும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்டன்ஸில் இருக்கீங்க, 2 ட்ராக் இருக்குது. ஒரு ட்ரெயின் இப்படி போகுது, ஒரு ட்ரெயின் அப்படி போகுது. நீங்கள் வந்து டிஸ்டன்ஸ் தான் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ப்ராப்ளம். அப்போ நீங்கள் ட்ரெயின் பார்க்குறீங்க, இப்போ பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த ரயில்வே ட்ராக்கு க்ராஸ் பண்ணும்போது என்ன நடுவில் சென்டரில் மாட்டிக்கிறீங்க. நல்லா ஞாபகம், நீங்கள் சென்டரில் மாட்டிக்கிறீங்க. சென்டரில் மாட்டிக்கும் போது ஒரு ட்ரெயின் இப்படி போகும், ஒரு ட்ரெயின் இப்படி போகும். சென்டரில் தான் இருக்கும். கொஞ்சம் இறங்கினாக்கா ஸ்பாட் அவுட்டு, அந்த மாதிரி நேரமெல்லாம் மாட்டிருப்போம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி பார்ப்போம். ஸோ நீங்கள் சென்டரில் மாட்டிருக்கீங்க, ட்ரெயின் சென்டரில். ஓகே, ரெடி? இந்த ட்ரெயின் சவுண்ட் வேரியேஷன் நான் ஆல்ரெடி ட்ரெயின் சவுண்ட் பண்ணியிருக்கேன், யூடியூப்பில் விட்டுருங்க. ஸோ இன்னொரு ட்ரெயின் சவுண்ட் பண்ணும்போது இந்த தளபதி திரைப்படம் பார்த்துருப்பீங்க, அது வந்து கூஸ் வண்டி வரும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டு பண்ணுறேன். அப்புறம் இந்த ட்ரெயின் ஹாரன் சவுண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சவுண்ட்லேயே கொஞ்சம் இந்த பழைய காலத்தில் தூர்தர்ஷன் மியூசிக் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த மியூசிக் கூட எடுக்கலாம். இது இருக்குது பார்த்தீங்களா, இது 90s 80s கிட்ஸுக்கெல்லாம் தெரியும். செகண்ட் அடுத்த சவுண்டு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு விசித்திரமான ஒரு வித்தியாசமான ஒரு சவுண்டு பண்ண போகிறோம். நம்ம விஜய் சேதுபதி சார் இருக்கார்ல, விஜய் சேதுபதி, அவர் வினம் திரைப்படத்தில் நடிச்சிருந்தா அப்படி இருக்கும். ஒரு சின்ன கற்பனை. யார் நீ? சரியான தீனி பண்ணுற மாதிரி போகலருக்கு, ஏன் உடம்புல பூந்துட்டு என் உயிர் வாங்குறேன், சீருவேன், செம்ம கடுப்பேருவேன், கான செய்ய ரொம்ப பேசாத, உடம்புல இருக்க டி தடச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். நான் நினைக்கிறேன் துணி காயப்படுவோம், நீ என் முட்டம் போயிடு, அதாவது பெரிய விஷயம். எனக்கு எது வேலைக்கு போறோம், எனக்கு ஒரு வேலை இல்லையா, சும்மா பசிக்குது. எனக்கு எப்பவே பசிக்கும். எனக்கு ஐ லவ் பேக்ரியாஸ், எனக்கு மனுஷக்கரிய தான். இது மாதிரி அம்மா பேசாமல் சொன்னாங்க, போலீஸ் என்ன புரியும். ஓயே கம்னு உனக்கு என்ன வேணுமோ, உனக்கு ஊரில் இருக்க கெட்டவெல்லாம் காட்டுறேன், அவனை பிடிச்சி கச்சு சாப்பிடு. ஓயே அப்போ மக்களை டோனி, ஓயே முக்கியமாக சாப்பிட்றது உடம்புலதான் இருக்க சாப்பிடப்பட்ட உனக்கு பிடிக்காதவங்க யாரு சொல்லி அவங்க உடம்பு கையை கடிப்பேன், அப்புறம் கால்களை கடிப்பேன், தேவைப்பட்டா அவங்க முகத்தை அப்படியே வைலன்ஸ் பண்றப்ப இது பேரு உனக்கு சொன்னா கேட்டுக்கும். இது கடிச்சு சாப்பிடும் போதே என் வாய் கழுவிடும். ஓகே, அப்புறம் பார்த்தா வீட்டில் கொண்டாடி தான் சமயம் கத்தும். நீ நான்வெஜ் சாப்பிடுவேன், நீ என்ன மனுஷன் சாப்பிட்றேன், பயங்கரமாக போல இருக்கு. தேவைப்பட்டா எனக்கு டைனோசர் கூட பிடிக்கும். வேணாம், நீ ரொம்ப வேணாம், நீ வேணாம் சொல்லி ஒரே சமயம். அது ஒன்று இல்லை, இந்த குமுதா கிட்ட லவ் சொல்லும் போது மட்டும் வந்துடுது. அது மட்டும் இந்த அக்ரிமெண்ட் சைன் கொடு. எதுக்கு அக்ரிமெண்ட்? குமுதா கிட்ட நீ லவ் பண்ணும்போது நான் வரல. வெரி வெரி குட், வெரி குட், வெரி குட். அவங்க பீஸை டெலிவரி பண்ணும்போது அந்த கடையில் வந்து பேசிட்டு அப்படி டக்குன்னு வந்து இங்கே வந்துடக்கூடாது. ஓகே, இந்த மாதிரி அந்த கண்டிஷனில் வராத, மற்ற டைமில் வந்து போய் நோட் பண்ணியோ. ஓகே, we good, we are friends. வினம் எங்கே உடம்புலாம் வினம் நான் பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஓகே, 2023 சூப்பராக இருந்தது. 2024 செம்மையாக பண்ணோம். ஓகே, இந்த சமயம் நன்றி, வணக்கம்.